the second sum. If x square plus x plus 1 is a factor of the polynomial 3x cube plus 8x square plus 8x plus a, then find the value of a. இந்த क्वेश्चनல என்ன கொடுத்திருக்காங்கன்னா x square plus x plus 1 வந்து factor எதுக்குனா இந்த polynomial இதை வந்து f of x ன்னு எடுத்துருக்கோம். இந்த polynomialக்கு வந்து factor x square plus x plus 1 நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்கன்னா value of a கண்டுபிடிக்க சொல்றாங்க. இந்த வேல்யூ கண்டுபிடிக்க சொல்றாங்க. So first கொடுத்திருக்க polynomial function f of x equal to ன்னு எடுத்துக்கிறோம். 3x cube plus 8x square plus 8x plus a ன்னு and then factor கொடுத்துட்டாங்க. அப்ப கொடுத்திருக்க factor x square plus x plus 1 is a factor of f of x ன்னு எடுத்துட்டோம். அப்ப கண்டிப்பா இது வந்து divisible ஆகும் f of x ஆல. So f of x is divisible by x square plus x plus 1. So அத டிவிஷன்ல போட்டுருக்கோம். f of x உள்ள போட்டுருக்கோம். இப்போ இதை எப்படி டிவைட் பண்ணனும்னா first number இங்க இருக்க first number எடுத்துக்கங்க. இங்க இருக்க first number outerல இருக்க first number innerல இருக்க first number. So இங்க இருக்கறத மேல போடுங்க 3x cube divided by x square. So இப்போ இங்க பார்த்தோம்னா இங்க 2x இருக்கு. இங்க 3x இருக்கு. So 2x கேன்சல் பண்ணிட்டா மீதி இங்க என்ன வரும்னா 3x. அதை எடுத்து மேல போட்டுறோம். இப்போ இந்த ஒவ்வொரு each term ஓட இத மல்டிப்ளை பண்ணனும். அப்ப 3x into x square வந்து 3x cube. 3x into x வந்து 3x square. 3x into 1 வந்து 3x. சைனையே மல்டிப்ளை பண்ணீங்க. நெக்ஸ்ட் இது ஃபுல்லா மல்டிப்ளை பண்ணதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா சைன் சேஞ்ச் பண்ணனும். இது மைனஸ், this one is also minus, this one is also minus. So plus 3x cube minus 3x cube cancel ஆயிடும். இப்போ 8 minus 3 வந்து 5. bigger number sign plus. இங்கேயும் 8 minus 3 5. bigger number sign plus. இந்த a வை வந்து கேரி ஓவர் பண்ணிக்கிறோம் கீழ. நெக்ஸ்ட் இப்போ இங்க இருக்க ஃபர்ஸ்ட் நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா 5x square. இங்க இருக்க ஃபர்ஸ்ட் நம்பர் x square. So 5x square by x square. அப்ப x square cancel ஆயிடுச்சு. ரிமைனிங் plus 5 இருக்கு. So இப்போ இதை each term ஓட மல்டிப்ளை பண்ணா 5 into x square is 5x square. 5 into x is 5x. 5 into 1 is 5. Again sign change பண்ணோம். minus minus minus. So இது cancel ஆயிடுது. இதுவும் plus x 5x plus 5x plus 5x minus 5x cancel ஆயிடுச்சு. So remaining இருக்குது இங்க a. இது வந்து இந்த minus 5 தான் எடுக்கணும். சேஞ்ச் பண்ண சைன் தான் எடுக்கணும். So a minus 5. இங்க already x square plus x plus 1 is a factor of f of x ன்னு சொல்லியாச்சு. அப்ப factor னா என்ன அர்த்தம்? equal to 0. So the remainder is 0. So இந்த a minus 5 equal to 0 ன்னு எடுத்துக்கிறோம். a equal to 5. இங்க வந்து f of x is divisible by x square plus x plus 1. The remainder is 0. அததான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். remainder 0 ன்றதுனால a minus 5 equal to 0 னா இந்த minus 5 இந்த சைடு போச்சுனா plus 5 ஆயிடும். Find the value of a ன்னு கேட்டிருக்காங்க. Therefore the value of a is 5. That's all.